இந்த பேக்ஹூ லோடர் அட்டாச்மெண்ட்டை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதோடைய லோடிங் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் வரைக்கும் இருக்குது. எந்த அளவுக்கு ஆழம் நோண்டும் அப்படின்னா 8.6 அடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆழம் வந்து தோண்டும். இப்போது புல்லோட டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி டிராக்டர்லேருந்து 90 ஹெச்பி டிராக்டர் வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு பழைய டிராக்டர் இருந்தால் கூட சரி, நம்ம வந்து புல்லோட அட்டாச்மெண்ட்ஸை அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா புல் கம்பெனிக்கு சர்வீஸ் சென்டர்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, கலர் நல்லா இருக்குது, பெயிண்ட் சீக்கிரமாக போயிடுமா, உறிஞ்சிருமான்னு சந்தேகப்படுவாங்க. அதுங்க நடக்கவே நடக்காது. ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா பவுடர் கோட்டிங் டெக்னாலஜி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம ஒரு விரல் எடுத்து நம்ம நகத்தை வச்சு கீறினா கூட சரி, எந்த கோடும் விழாது, துருவும் பிடிக்காது. இது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம கழட்டி விட்றாங்க. எப்பயும் போல் ரொட்டேட்ரு கலப்பை கழட்டுற மாதிரி தாங்க இது. ஒரு 4 பின்னு கழட்டிட்டு 2 ஓசை கழட்டினோம்னா ஈஸியாக கழட்டிட்டு மாட்டிக்கலாங்க. எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் அப்படின்னாலே வெளிநாடுகளிலிருந்து தான் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கம்பெனி நிறைய டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு சொன்னால் அவங்களாம் நம்ப முடியுதா? அதுதான் புல் மிஷின்ஸ். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 1997 வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இந்த டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 24 வருஷமாக இந்த தொழிலை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புல் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய டிராக்டர் பேக்ஹூ அட்டாச்மெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பேக்ஹூ லோடர் அட்டாச்மெண்ட்டை பற்றி ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதோடைய லோடிங் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் வரைக்கும் இருக்குது. எந்த அளவுக்கு ஆழம் நோண்டும் அப்படின்னா 8.6 அடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆழம் வந்து தோண்டும். இப்போது புல்லோட டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி டிராக்டர்லேருந்து 90 ஹெச்பி டிராக்டர் வரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு பழைய டிராக்டர் இருந்தால் கூட சரி, நம்ம வந்து புல்லோட அட்டாச்மெண்ட்ஸை அதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா புல் கம்பெனிக்கு சர்வீஸ் சென்டர்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, கலர் நல்லா இருக்குது, பெயிண்ட் சீக்கிரமாக போயிடுமா, உறிஞ்சிருமான்னு சந்தேகப்படுவாங்க. அதுங்க நடக்கவே நடக்காது. ஏன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டெக்னாலஜி வந்து பார்த்திங்கன்னா பவுடர் கோட்டிங் டெக்னாலஜி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம ஒரு விரல் எடுத்து நம்ம நகத்தை வச்சு கீறினா கூட சரி, எந்த கோடும் விழாது, துருவும் பிடிக்காது. இந்த புல் பேக்ஹூ லோடரை பற்றி இன்னும் தெளிவாக நம்மக்கிட்ட சொல்கிறதுக்காக புல்லோட கஸ்டமரே நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு இந்த மிஷின் எந்த அளவுக்கு ஃபியூல் கன்சப்ஷன் ஆகுது அப்படிங்கிறதையும், அப்புறம் வந்து அவங்க என்னென்ன தேவைக்கு இதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வணக்கம் சார். வணக்கங்க. உங்கள் பேர், உங்களுடைய ஊர் சொல்லுங்கள் சார். என் பேர் கே வெங்கடேஸ்வரனுங்க. நான் வீரக்கல் கிராமம், மேட்டூர் தாலுக்கா, சேலம் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. சரிங்க சார். இப்போ வந்து நீங்கள் இந்த புல்லோடைய பேக்ஹூ அட்டாச்மெண்ட் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஆமாங்க. இது எப்படி சார் உங்களுக்கு இருக்குன்னு தெரியும்? நான் வந்து கோயம்புத்தூர் அக்ரி டெக்கு போயிருந்தேங்க 2018. அப்போயே எனக்கு ஒரு ஐடியாங்க, சரி எடுக்கலான்ட்டு. அப்புறம் இந்த தெனஞ்செடி குழி வெட்டுறது, மாஞ்செடி குழி வெட்டுறது, இந்த டிராக்டருக்கு லோடு மண் அள்ளி போடுறதுங்க, குப்பள்ளி போடுறதுக்கு எல்லாமே ஆள் பற்றாக்குறையினால இது நல்லா ஒரு இதாக இருந்துச்சுங்க. அதனால் அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் இப்போ புக் பண்ணி எடுத்துருக்குறேங்க. புக் பண்ணி எடுத்துருக்கீங்க? ஆமாங்க. சரிங்க. இப்போ நீங்கள் தென்னஞ்செடி குழி வெட்டுறதா சொன்னீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆட்கள் வச்சு எடுத்துகிட்டு இருந்தீங்க. ஆள் வச்சு எடுக்கும்போதுங்க ஒரு குழிக்கு 70 ரூபா ரேட் ஆச்சுங்க. அது ஒரு நாளைக்கு 10 குழி தான் ஒரு ஆள் வெட்ட முடியுங்க. இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 20 குழி வெட்டுதுங்க. அப்போ நம்மளுக்கு ஒரே நாளில் 200 குழி வெட்டினா கூட டக்குன்னு வேலையாகி போயிருதுங்க. நம்ம ஆளை எதிர்பார்க்க தேவையில்லைங்க. அதேமாதிரி செலவு பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கு 10 ரூபா தான் செலவாகுது. அதனால் இதை சூஸ் பண்ணியிருக்கிறேங்க. இது வந்து உங்கள் சொந்த பர்பஸ்? ஃபஸ்ட்டு நான் ஓன் பர்பஸுக்காக தான் எடுத்தேங்க. அப்புறம் பார்த்துட்டு நம்மளோட எல்லாம் வாடகை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மெயினாக தென்னஞ்செடி குழி வெட்டுறது, தென்னை மரத்துக்கு ட்ரிப்பு இரிகேஷனுக்கு பைப் லைன் வெட்டுறது எல்லாமே மெயினாக இது நல்லா யூஸ் ஆகிட்டு இருக்குது. சரிங்க சார். இப்போ இது மைலேஜ் எந்த அளவுக்கு சார் கொடுக்குது? இது வந்து மணிக்கு வந்து ஒரு 2லேருந்து 2.5 லிட்டருக்குள்ளே குடிக்குதுங்க. 55 ஹெச்பி என்னது இது. அதே வந்து ஹெச்பி கம்மியாகும் போது இன்னும் கம்மியாகுங்க, டீசல் இன்னும் கம்மியாகுங்க. சரிங்க சார். இது இப்போ அட்டாச் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும் நமக்கு? இது ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம கழட்டி விட்றாங்க. எப்பயும் போல் ரொட்டேட்ரு கலப்பை கழட்டுற மாதிரி தாங்க இது. ஒரு 4 பின்னு கழட்டிட்டு 2 ஓசை கழட்டினோம்னா ஈஸியாக கழட்டிட்டு மாட்டிக்கலாங்க. இது யூஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு இருக்குது? யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குதுங்க. மெயின்டெனன்ஸு எந்த ஒரு இதுவுமே இல்லை. இதுக்குன்னு தனியாக ஸ்கில்ஸ் ஏதாவது திறமை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை. டிராக்டர் ஓட்டுறீங்க, நம்ம இது ஃபங்க்ஷன் பண்ணலாங்க. பையன் ஒரு 10 வயசு பையனாக கூட ஒர்க் பண்ணலான்னு சொல்கிறீங்க இது. சரிங்க சார். இப்போ சர்வீஸ்லாம் எப்படி சார் பண்ணுறாங்க? சர்வீஸில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கூப்பிட்டா புக் பண்ணிட்டோம்னா அடுத்த நாளே வந்து பண்ணிடுறாங்க. இப்போ கம்ப்ளைண்ட்லாம் சொல்லணும், இது எப்படி சொல்லுவீங்க? கம்ப்ளைண்ட்டு ஃபோன்லேயும் சொல்லலாங்க, புக்கிங்லேயும் பண்ணலாம். புக்கிங் ஆன்லைனில் இருக்குதுங்க.
சரிங்க சார், இப்போ நீங்கள் இந்த மிஷின் வாங்கி எவ்வளோ நாள் ஆகும்? இது வாங்கி 1 இயர் ஆக போகுதுங்க. 1 இயர் ஆக போகுது. இது வரைக்கும் எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்கீங்க? ஒரு 150 மணி நேரம் ஓட்டிட்டேங்க. 150 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க. எப்படி ஒரு 4000 குழி வெட்டிட்டேங்க, தனிஞ்சடி குழியை 4000 குழி வெட்டிட்டேங்க. இப்போ எப்படிங்க சார் ஒரு குழி வெட்டினா இவ்வளோ டீசல் ஆகுன்ற மாதிரி அதை பார்த்துருக்கீங்களா நினைக்காது? அது கணக்கு போட்டுக்கிறேங்க. ஒரு மணி நேரத்துக்கு 20 குழிக்கும் போது 2.25 லிட்டர் டீசல் குடிச்சுன்னா ஒரு 120 ml 130 ml குடிக்குதுங்க ஒரு குழிக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ தென்னங்குழி சொன்னீங்க, மாங்குழி இதெல்லாமே சொன்னீங்க சரிங்களா? இப்போ தென்னங்குழினா சைஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுப்பீங்க? நான் 2க்கு 2ங்க. 2க்கு 2 2 அடி அகலம் 2 அடி ஆழம் இங்கே கஸ்டமர் எந்த அளவுக்கு விவசாயி கேட்குறாங்க அந்த அளவுக்கு ஆழம் எடுக்கலாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓகே. இப்போ நீங்கள் ஒரு டிப்பர் வச்சுருக்கீங்க இல்லையா? ஸோ டிராக்டர் டிப்பர் வச்சுருக்கீங்க. ஸோ அந்த டிப்பரில் மண் அள்ளி போகிறதுக்கு அது ஒரு டெய்லர் வந்து லோடிங்க்கு ஒரு 15 நிமிஷம் to 20 நிமிஷம் ஆகுதுங்க. அது எரு வந்தால் டக்குன்னு லோட் ஆயிருங்க. கல் மண்ணுமே கொஞ்சம் இதாகும் போது நம்ம லோடிங் பண்ண ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அதிகங்க. 15 நிமிஷம் 20 நிமிஷங்கிறது அதிகன்றீங்க. அதுக்குள்ளே பண்ணிக்கலாங்க. இப்போ ரோட்டில் எடுத்துகிட்டு போகும்போது எப்படி சார் இருக்குது இது? அது ரோட் ரன்னிங்கில் எப்பயும் நார்மல் தாங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லைங்க. அதே ஸ்பீடு போகலாம். அது ஜோல்டிங் அதெல்லாம் இந்த தூக்கிறது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. ஓகே. சரிங்க சார், மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க? அது மெயின்டெனன்ஸு கிரீஸ் மட்டும் தான் அடிக்கணுங்க. ஒரு 26 நிப்பில் அது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை அடிப்புங்க. அவ்வளோதான். மீதி எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் எதுவுமே இல்லைங்க. மெயின்டெனன்ஸ் எதுவுமே இல்லை. சரி சரி. இப்போ இந்த பக்கெட் தவிர்த்துட்டு வேறு ஏதாவது கொடுத்தாங்களா அட்டாச்மெண்ட்? இதுக்கு அடுத்தது இது வந்து தெனஞ்செடி குழி வெட்டுறதுங்க, டிராக்டர் லோடிங்க்கு எல்லாத்துமே வச்சுக்கிறோம். பைப் லைனுக்கு தென்னை மரத்துக்கு ட்ரிப் இரிகேஷனுக்காக பைப் லைனுக்கு சின்ன பக்கெட் இருக்குதுங்க. அதை போட்டு லைன் வெட்டுறதுல அதில் தாங்க வெட்டிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் வெட்டிட்டு தான். ஆமாங்க. இப்போ ஊர்லேருந்து நிறைய பேர் கூப்பிட்டு இருக்காங்க இல்லையா இந்த வேலைக்கு? ஆமாங்க, அது கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. மெயினாக தெனஞ்செடி குழி தாங்க அதிகமாக போகுது. தென்னஞ்செடி குழி ஆமாங்க போகுது. ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆளை வச்சு 10 குழினா ஒரு நாளைக்கு 200 குழி வெட்டுறதுல சிரமங்க. இதுனா நாங்கள் போய் 2 மணி நேரம் 4 மணி நேரத்தில் வெட்டிட்டு வந்துடுறேங்க. அவங்கள அடுத்த நாளே அவங்க தெனஞ்செடி வைக்கிறது ஈஸியாக போயிடுதுங்க. இப்போ நீங்கள் ஒரு கண்டினியூஸாக ஒரு 4 மணி நேரமோ 8 மணி நேரமோ ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து உங்களுடைய பாடி கண்டிஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது? அது ஒன்றும் டயர்னஸ் இல்லைங்க. 10 மணி நேரம் கூட ஓட்டி பார்த்துட்டோம். ஒரு நாளைக்கு 300-400 குழி பறிச்சிட்டோம். அது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. வண்டி சூடாகுது ஏதாவது? அதெல்லாம் எந்த ஹீட்டுமே இல்லைங்க. இதில் என்ன ஹீட் ஆகுறது? டிராக்டர் தானே ஓடுது. இங்கே ஒன்றுமே ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆர்பிஎம் எவ்வளோ வச்சு பயன்படுத்துறீங்க? 12 ஆர்பிஎம் வைப்பாங்க. 55 ஹெச்பினால 12 வைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் 40 ஹெச்பி ஆகுதுன்னா இன்னும் ஒரு ஆர்பிஎம் சேர்த்து வச்சோம்னா போதுங்க. இதே ஸ்பீடு நல்லா ஜேசிபி அளவுக்கு ஸ்பீடு நல்லா வேலை செய்யுதுங்க. சரிங்க சார், இப்போது இந்த இம்ப்ளிமெண்ட் யூஸ் பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது இப்போ வந்து ஆள் பற்றாக்குறைக்குங்க இது அக்ரி புல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. நான் வந்து ஓன் பர்பஸுக்காக தான் வாங்கினேங்க. பார்த்துட்டு எல்லாமே நம்ம வேலைக்கு போக எல்லாமே வாடகைக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சரி நம்ம டிராக்டரு வந்து கலப்பை ரொட்டேட்ரு டெய்லர் வாடகை ஓட்டுறோமோ இதையும் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொருத்தர் வாங்கி வச்சிட்டோமோ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். டிராக்டரு வந்து கலப்பை டெய்லர் மாதிரி ஒவ்வொருத்தர் வாங்கி வச்சிட்டோமோ நம்ம தேவைக்கு போக மீதி வாடகைக்கு ஓட்டலாம். நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லுங்க. ஆள் பற்றாக்குறைக்கு வந்து அக்ரி புல் வந்து நம்பர் 1 நம்ம என்னை பொறுத்த வரைக்குங்க. எல்லா விவசாயியும் எடுத்து வாங்கலாங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த புல் டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ்னால அவருக்கு எவ்வளோ பயனடைஞ்சார் அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. புல்லில் பேக் லோடர் மட்டும் இல்லை, ஃப்ரண்ட் லோடர் கொடுக்குறாங்க. இதை தவிர்த்துட்டு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே கொடுக்குறாங்க. உங்களுக்கு புல்லோட டிராக்டர் அட்டாச்மெண்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நாங்கள் வீடியோவில் கொடுக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அப்புறம் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படுதுங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்கி பயனடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கம் டு வில்லேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.